ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும். என் அன்பு பிள்ளை, நானும் அடிக்கடி சொல்கிறேன், ஆனால் நீ மறுபடியும் சரி சாயப்பா சரி சாயப்பான்னு கேட்டுட்டு எதுக்காக உன் வாழ்க்கையில் நடக்கிற விஷயங்களை எல்லாம் பார்த்து கலக்கம் கொள்கிறாய்? என்னை முழுவதுமாக நீ நம்பினா கண்டிப்பாக உனக்கு இந்த கவலை வருவதற்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா என்னை நம்பினவங்களை நான் கைவிட மாட்டேன்னு ஏற்கனவே உனக்கு தெரியும். இப்போ நீ கவலைப்படுறனா உனக்கு என் மேலே நம்பிக்கை குறைஞ்சிடுச்சு நான் எடுத்துக்கலாமா? எதுக்காகவும் கலங்காதே என் செல்லமே. இந்த சாயப்பா நீ கீழே விழுந்தாலும் எழுந்தாலும் வென்றாலும் தோற்றாலும் எல்லா இடத்துலையும் உன் கூடவே உன் பக்கத்திலே தான் நின்றுக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பாக உன் வாழ்க்கைக்கு ஒரு புது தொடக்கத்தை கொடுத்து உன்னை தூக்கி நிறுத்துவனே தவிர எந்த சூழ்நிலையையும் எதிரிகள் முன்னால் நீ அழிந்து வீழ்ந்து போகும்படி நான் விட்டுட மாட்டேன். உன் கூட நான் எப்போதும் இருப்பேன்ற நம்பிக்கையோட எதுக்கும் பயப்படாமல் தைரியமாக அடி எடுத்துவை. உன்னால் முடிஞ்ச அளவுக்கு நீயும் தான தர்மத்தை செஞ்சுக்கிட்டு தான் இருக்க. நீ தர்மம் செய்யும் போது உன் முன்னால் வந்து கையேந்தி வாங்கினது இந்த சாயப்பாதான்னு உனக்கு தெரியாது தானே? நீ கொடுத்த தானத்தை ஏற்ற நான் தர்மத்தை வாங்கின நான் யார் ரூபத்திலாவது வந்து கண்டிப்பாக உனக்கு உதவி செய்வேன். நீ என் பிள்ளையா இருக்கணும், நீ என்னை வணங்கணும்னு நான் தான் உன்னை தேர்ந்தெடுத்தேன். நான் தேர்ந்தெடுத்த என் அன்பு பிள்ளையான உனக்கு கண்டிப்பாக நல்ல வழியை காட்டாமல் விட்டுட மாட்டேன். சரியான பாதையில் உன்னை வழி நடத்தி உனக்கான சந்தோஷங்களை நான் கொடுத்தே தீருவேன். உன் மனசுக்குள்ளேயே நான் குடியேறி உனக்கான வெற்றிகளை கொடுக்க போகிறேன். உன்கிட்ட இருந்து வாழ்க்கையை பற்றின வெறுப்பும் சலிப்பும் நிறைஞ்ச வார்த்தைகளை நான் கேட்கணும்னு விரும்பலை. எப்போதுமே தைரியமாக இரு. உன் வாழ்க்கை இருண்டு போனாலும் என்னால் உனக்காக விளக்கேற்ற முடியும். நீ தேடினதை விட நான் உனக்காக ஒளி நிறைஞ்ச பிரகாசமான வாழ்க்கையை தான் அமைச்சு கொடுப்பேன். நிம்மதி நிரந்தரமாக உன் வாழ்க்கையில் இருக்கும்படியும் நீ சந்தோஷமாக மகிழ்ச்சியாய் வாழும்படியும் இந்த சாயப்பா நான் பார்த்துக்கிறேன். ஒளிமயமான எதிர்காலம் உனக்காகவே காத்துக்கிட்டு இருக்கு. நீ எதிர்பார்த்ததையெல்லாம் உனக்கு அள்ளி அள்ளி கொடுப்பதற்காக இந்த சாயப்பா இருக்கும்போது நீ ஒருபோதும் வருத்தப்படாதே. விதியாக உனக்கு துன்பம் வந்தாலும் அதை மாற்றக்கூடிய மதியாக இந்த சாயப்பா நான் இருந்து உனக்கு நல்ல புத்திமதிகளை சொல்லி கொடுப்பேன். எல்லாருமே நல்லவங்களா இல்லாத இந்த உலகத்தில் நீ நல்ல பிள்ளையாக இருந்து பிரயோஜனம் இல்லை. நீ நல்ல பிள்ளையாக இருந்தாலும் அடுத்தவன் தந்திரம் செய்யும்போது அதில் ஏமாறாமல் இருக்கிறதுக்கும் அடுத்தவன் குழி பறிக்கும் போது அதில் விழுகாமல் இருக்கிறதுக்கும் கூட கற்றுக்கோ. யார் பறித்த குழியிலும் விழுந்துடாம நீ தைரியமாக வாழணும் என் செல்லமே. உன்னை பத்திரமாக பாதுகாத்துக்கிட்டு உன் வாழ்க்கையை நீ சிறப்பாக வாழணுன்னு தான் இந்த சாயப்பா ஆசைப்படுறேன். உன் குடும்பத்தையும் குலத்தையும் காத்து உன்னை நல்லபடியாக ஆரோக்கியமாக வாழ வச்சு உன் துன்பத்தையும் துயரத்தையும் கூட போக்கி உனக்கான நல்லதை செய்யணுன்ற நோக்கத்தோடு தான் இந்த சாயப்பா வந்திருக்கேன். இன்னையிலேருந்து இனி எல்லாமே உனக்கு நல்லபடியாக நடக்கும். உன் வாழ்க்கை முழுவதையும் என்கிட்ட ஒப்படைச்சிட்டினா எல்லாத்தையும் நானே முன்னின்று நடத்தி கொடுத்துருவேன். யார் உன்னை தனியாக விட்டுட்டு போனாலும் அவங்கள விட ஒரு சிறந்த நல்லவரை நான் உனக்காக உன் வாழ்க்கையில் கொண்டு வந்து சேர்ப்பேன். உன்னை விட்டு பிரிஞ்சு போனவங்களை நினச்சி நீ ஒருபோதும் வருத்தப்பட வேண்டிய தேவையில்லை. உனக்கு இருக்கிற கடன் பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் தீர்த்து வச்சு உனக்கு தேவையானதை நான் கொடுத்து உன்னை மகிழ்ச்சியாக நல்லபடியாக வாழ வைக்க போகிறேன். வாழ்க்கையில் முயற்சி செஞ்சு வேலை செஞ்சு கஷ்டப்பட்டு உழைச்சி தோற்றவங்க இருக்கலாம். இந்த சாயப்பாவை வணங்கி வாழ்க்கையில் தோற்றவங்க உலக அகராதிலேயே கிடையாது என் செல்லமே. நீ உன் கவலைகளை எல்லாம் மறந்து நிம்மதியாக வாழணும்னு தான் ஆசைப்படுற. ஆனால் உன் கவலைகள் உன்னை விட்டு விலகி போகாமல் உன்னை பாடாப்படுத்துறதையும் கஷ்டப்படுத்துறதையும் நான் அறிவேன். அதனால தான் நான் உன் கூட இருந்து உனக்கு நல்ல ஆரோக்கியத்தையும் மன மகிழ்ச்சியையும் கொடுத்து உன்னை நல்லபடியாக வாழ வைக்க வந்துட்டேன். உன்கிட்ட இருக்கிற சோம்பேறித்தனத்தை முறியடிச்சு நீ உற்சாகமாக செயல்பட்டு வாழ்க்கையை ஜெயிக்கும்படி நான் செய்கிறேன் என் செல்லமே. நீ நினச்ச விஷயங்கள் எல்லாமே இனி நல்லபடியாக வெற்றிகரமாக நடக்க போகுது. நீ எதுக்காகவும் கவலைப்படாத. எல்லா ஆபத்துகளிலிருந்தும் பிரச்சனைகளிலிருந்தும் இந்த சாயப்பா உன்னை மீட்டெடுக்கிறேன். உனக்கு என் மேலே எந்த சந்தேகமும் வேண்டாம். நான் உன் கூட இருக்கும்போது கண்டிப்பாக உன் வாழ்க்கையில் நல்லதே நடக்கும். உன் முகம் கொஞ்சம் வாடினாலும் அதை என்னால் ஏற்றுக்க முடியாது. ஏதாவது ஒரு மனித ரூபத்தில் வந்து நான் உனக்கான நல்லதை செஞ்சு கொடுத்துருவேன். நீ பிறக்கும் போதே
சில கர்ம வினைகளை ஏந்தி கொண்டுதானே இந்த பூமியில பிறப்பெடுத்தாய். அந்த கர்ம வினையின் காரணமாக தான் கொஞ்சம் கஷ்டங்களையும் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கேன். கூடிய சீக்கிரம் இந்த கர்ம வினையின் பாரத்தை எல்லாம் நான் ஏந்திக்கிட்டு உனக்கு விடுதலையை கொடுப்பேன்னு செல்லமே. எனக்கு நீ நன்றி சொல்லி வாழ்க்கையை நிம்மதியாய் வாழும்படி இந்த சாயப்பா செய்ய போறேன். உன் நம்பிக்கைக்கும் நல்ல மனசுக்கும் ஏற்றால் போல உன் வாழ்க்கையை அழகாக்கி நான் வெற்றிகளை கொடுக்குறேன். இந்த பிரபஞ்சத்தின் சக்தியாக இந்த சாயப்பா உன் கூட இருக்கும்போது நீ அவ்வளவு சீக்கிரம் தோத்து போயிட மாட்ட. நீ உண்மையை மறந்து துன்பத்தை நினைச்சு துவண்டு போய் வாழ்ந்துகிட்டு இருக்க. நான் உன் கூட இருக்கேன்ற உண்மையை நீ ஒருபோதும் மறவாதே. நடப்பது எல்லாத்தையும் நான் உனக்காக உன் நல்லதுக்காக தான் உன் வாழ்க்கையில செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இறை நம்பிக்கையும் இந்த சாயப்பா மேல வைக்கிற பக்தியும் உண்மையாய் தவிர வெறும் வார்த்தைகள் கிடையாது. உண்மையான உணர்வோடு என்னை வணங்கும் உனக்கு எல்லா வேலைகளையும் இந்த சாயப்பாவை சிறப்பாக முடிச்சு கொடுத்துட்றேன். உன் மன குழப்பங்களையும் வருத்தங்களையும் போக்கி உனக்கான வரத்தை கொடுக்க நான் இருக்கும்போது நீ எதுக்கும் கவலைப்பட வேணாம். என்னை நம்பும் உனக்கு எல்லா துயரங்களில் இருந்தும் நான் விடுதலையை கொடுப்பேன். யாராவது உனக்கு வேணும்னே துரோகம் செஞ்சாலும் கூட அதை நினச்சி நீ கஷ்டப்பட வேண்டாமேன்னு சொல்லமே. அவங்க என்னை ஏமாத்திட்டாங்க, இவங்க எனக்கு துரோகம் செஞ்சிட்டாங்கன்னு நீயாகவே உன் மனசை காயப்படுத்தி கொள்ளாமல் அதை மறந்து கடந்து வர தயாராகு. நீ அமைதியாக இருந்தாலே நான் உனக்கான அழகான அத்தனை விஷயங்களையும் சிறப்பாக செஞ்சு கொடுத்துருவேன். நீதி நியாயம் நேர்மைன்னு வாழ்ந்துக்கிட்டு இருக்க உனக்கு எந்த சூழ்நிலையிலையும் யாரும் ஏதாவது கெடுதல் செய்ய நினைச்சாலும் கஷ்டம் செய்ய நினைச்சாலும் அதை விட்டு வைக்க மாட்டேன். உனக்கு உரிய நியாயத்தையும் பலனையும் கொடுத்து உன் நல்லபடியாக வாழ வைப்பேன் என் செல்லமே. யாராவது உன்கிட்ட தப்பா நடந்துக்கிட்டாலோ அல்லது யாராவது உன்கிட்ட வேணும்னே சண்டை போட்டு கோபப்பட்டாலும் அவர்களை ஒருபோதும் குறை சொல்லாதே. சில நேரம் அவங்க வாழ்க்கை சூழ்நிலை அப்படி இருந்திருக்கலாம். அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு டென்ஷனோ வருத்தமோ கோபமோ அல்லது ஏதாவது ஒரு மன அழுத்தமோ கூட அவங்களை இப்படி கோபப்பட்டு பேச வச்சிருக்கலாம். சில பேருடைய சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமாக அவர்கள் வேதனையோ மன அழுத்தமோ அவர்களை இப்படிப்பட்ட செயல்களை செய்ய வைக்கும்போது கொஞ்சம் பொறுமையா அமைதியா இருந்துக்கோ. சில மனிதர்கள் துன்பங்களை சந்திக்கும் போது அதை எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியாம அடுத்தவங்க மேல கோபத்தை காட்டுவாங்க. நீ அவர்களுள் ஒருவனாக மாறி போகாதே. அடுத்தவன் அப்படி கோபப்பட்டு பேசும்போது அமைதியா கடந்து போ. ஆனா நீ ஒருபோதும் யாரிடமும் கோபப்பட்டு சண்டை போடாத. பயம் கவலை கோபம் மனச்சோர்வு எல்லாம் உனக்குள்ள வரவே கூடாது என் செல்லமே. ஏன்னா இந்த 4 விஷயங்களும் ஒரு மனுஷனுடைய மனசையும் சிதைச்சிரும் வாழ்க்கையும் சிதைச்சிரும். நீ எப்போதும் அன்போடும் புரிதலோடும் அக்கறையோடும் பொறுமையோடும் பேச கற்றுக்கோ. யார் உன்னை புரிஞ்சுக்கிறாங்களோ இல்லையோ உன்னை சுற்றி இருக்கிற எல்லாரையும் நீ சரியாக புரிஞ்சுக்கிட்டு வாழும்போது உன் வாழ்க்கை நிம்மதி நிறைஞ்சதாக நகரத் தொடங்கும். நீ எங்கே இருந்தாலும் எல்லாருக்கும் அன்பையும் பரிவையும் கொடுக்க பழகு. நீ தனியாக இருந்து வாழ்க்கையில் வரும் அத்தனை துன்பங்களையும் தைரியமாக எதிர்கொள்ளும் போது உனக்கு துன்பம் வர நான் விட்டுட மாட்டேன். உன்னுடைய உண்மையான பலம் என்ன உன்னுடைய மதிப்பு என்னங்கிறத இந்த சாயப்பாவை உனக்கு புரிய வைக்கிறேன். எல்லா விஷயங்களிலும் நீ செய்கிற முயற்சிக்கெல்லாம் சேர்த்து நான் உனக்கான முன்னேற்றத்தை கொடுக்குறேன். இந்த சாயப்பா உனக்காக செய்வதையெல்லாம் நீ அமைதியாக ஏற்றுக்கோ. உன் வாழ்க்கையை அழகாக்கி உனக்கான நல்லதையெல்லாம் நடத்தி கொடுக்க நான் இருக்கும்போது நீ ஒருபோதும் வருத்தப்பட வேணாம். உனக்கு தேவையான உதவிகளை செஞ்சு கொடுத்து உன் கேள்விக்கான பதில்களையும் நானே கொடுப்பேன். உனக்கு எல்லாமுமாக இருக்கும் இந்த சாயப்பா கண்டிப்பாக உன் வாழ்க்கையை அழகாக்கி உனக்கான மகிழ்ச்சியை உருவாக்கி கொடுக்குறேன். இந்த வாழ்க்கையில் உனக்கு எதுவுமே நல்லதாகவே அமையலை, நல்லது எதுவும் நடக்கலைன்னு மட்டும் நீ ஒருபோதும் மனசு உடஞ்சி போய் பேசாதே. உன் கண்ணுக்கு வேணும்னா உனக்கு எதுவும் நல்லது நடக்காதது போல தெரியலை. ஆனால் உனக்காக நான் எவ்வளவோ நல்ல விஷயங்களை உன் வாழ்க்கையில் கொடுத்துருக்கேன். இந்த பிரபஞ்சமும் நானும் உனக்காக அமைதியாக வேலை செஞ்சுக்கிட்டே தான் இருக்கோமேன்னு செல்லமே. உன்னுடைய நல்ல எண்ணங்களும் நீ செய்யக்கூடிய சின்ன சின்ன முயற்சிகளும் உன் மனசில் இருக்க நம்பிக்கையும் வீண் போகாது. எல்லாத்துக்கும் சேர்த்து நான் உனக்கான நல்ல பலனை கொடுத்தே தீருவேன். என் வாழ்க்கையில் எந்த நல்லதும் நடக்கணும்னு கவலைப்படாமல் நடந்த நல்ல விஷயங்களுக்காக நன்றி சொல்ல பழகு. உனக்கான நல்லதை தான் நான் உன் கைகளில் ஒப்படைப்பேனே தவிர உனக்கு பிடிக்காத எதையும் உன் கைகளில் கொடுக்க மாட்டேன். நம்பிக்கையோடு நீ இருந்தீனா எல்லாமே நல்லபடியாக நடக்கும்.
நீயே சற்றும் எதிர்பாராத நேரத்தில் நான் உன் வாழ்க்கையை அழகாக்கி மகிழ்ச்சியை உன் கைகளில் ஒப்படைப்பேன். எல்லா கவலைகளையும் தூக்கி போட்டுட்டு நீ மனசை அமைதியாக வச்சுக்கோ. இனி வரக்கூடிய ஒவ்வொரு பொழுதும் உனக்கான நல்ல பொழுதாக அமையும்படியும் நீ நினச்சதெல்லாம் உனக்கு சிறப்பாக சந்தோஷமாக நடக்கும்படியும் இந்த சாயப்பா நானே உன் வாழ்க்கையை அழகாக உருவாக்கி தந்துடுறேன்.